ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வண்டியில் வந்து இந்தமாரி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். என்னென்னா எங்கள் மாமா வீடு வரையும் ஒரு சின்னதாக ஒரு ரைட் மாரி ஒரு 50 கிலோமீட்டரு அப்படியே போயிட்டு வண்டியில் சின்ன சின்ன வேலைலாம் இருக்குது. இந்த இடத்துல கேரியர் வைக்கணும், அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே ஒட்டுக்க வந்துடலான்னு சொல்லிட்டு ஒரு பிளானிங்கில் இருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த விளாக் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் புதுசாக வந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு 100 ரூபாய்க்கு பெட்ரோல் 110 ரூபாய்க்கு பெட்ரோல் அடிச்சிருக்கிறேன். எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்க்கலாம். வண்டியில் ஆல்ட்ரு பண்ணிட்டு இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் லாங் ட்ரைவ் ஓட்டுறேன். வண்டியில் நிறைய ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணியிருக்கேன். இன்னும் கூட நிறைய ஆல்ட்ரேஷன் வரும். லாங் ட்ரைவ் இப்போ தான் ஓட்டுறேன், ஒரு 50 கிலோமீட்டருங்கிறது. ரொம்ப நாளாக வண்டி எடுத்துகிட்டு எங்கேயும் போகல, அந்தமாரி தான் இருந்துச்சு. இப்போ தான் போகிறேன். எல்லாம் வண்டி ஓட்டும்போது மறக்காமல் ஹெல்மெட் போட்டு சேஃப்டியாக ஓட்டிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டைமு கிட்டத்தட்ட ஒரு 12 மணி ஆக போகுது. இந்த டைமிங்கில் தான் ரெக்கார்ட் பண்ணிருக்கேன். ஒரே டிராஃபிக்காக இருக்குது. மாமாங்க வந்துட்டோம் கிட்டத்தட்ட. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் அழுத்தி வச்சுக்கோங்க. ரொம்ப நாள் கழித்து வண்டியில் இந்தமாரி ஒரு டூர் போகிறேன். ஒரு பூரிப்பாக இருக்குது. அதாவது எப்படி சொல்லிட்டுன்னா செம ஜாலியாக இருக்குது. இதில் வேறு டிராஃபிக் ஜாம் வேறு, எக்கச்சக்கமான டிராஃபிக் ஜாமுங்க. அதுக்கப்புறம் சரியான சம்பவமாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து மைக்கு கனெக்ட் பண்ணாமல் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருந்தேன் வீடியோ. மொபைல் பார்த்திங்கன்னா இந்த இதில் ஸ்டாண்டில் வச்சுருந்தேன். என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ரன்னிங்கில் பாலத்தில் வேகமாக வந்துட்டு இருக்கும்போது டொயின் செல்லு திரும்புது. அப்படியே மிரண்டு போயிட்டேன். இங்கே பாருங்க, இப்படி திரும்பவும் செல்லை கழட்டி ஜோபில் வச்சுக்கிட்டு மைக் ஆன் பண்ணி ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். செல்லு மட்டும் விழுந்துச்சுன்னா வேறு லெவல் சம்பவமாக இருக்கும். ஊருக்கு போகும்போது காலேஜ் பார்த்திங்கன்னா செமஸ்டர் இருந்ததுனால தான் நான் உங்களுக்கு வந்து வீடியோ அவ்வளோ போட முடியாமல் இருந்துச்சு. செமஸ்டர்லாம் முடிஞ்சிருச்சு. ஒரு 10 நாள் லீவ் விட்ருக்காங்க. இனிமேல் டெய்லியும் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கிளச்சு பெல்லில் வந்து ஹோல்ஸ் போட்டிருப்பேன். அது பார்த்திங்கன்னா நல்லாவே செம்மையாக யூஸ் ஆகும். அந்தமாரி தான் போட்டிருக்கு. இப்போ என் ஃப்ரெண்டு வண்டியில் போட்டிருக்கு. என் வண்டியில் இன்னும் நான் போடல. அந்த கிளச்சு பெல்லு ஹோல்ஸ் போட்டது இன்னும் போடல. நம்ம வண்டி முக்கால்வாசி வேலைலாம் முடிஞ்சு இன்னும் கொஞ்சம் அந்த ஸ்டாண்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபோர்க்கு வந்து 3-4 இன்ச் ஹைட் ஏற்றதுனால ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா நிற்காது. அது ஸ்டாண்டு தகுந்த மாதிரி இது பண்ணணும். ஸ்டாண்டு பற்ற வச்சுட்டு பின்னாடி கேரியர் பற்ற வைக்கிறதுக்கெல்லாம் எடுத்து வந்திருக்கேன். கேரியர் பற்ற வைக்கணும். கேரியர் பற்ற வச்சுட்டு மீதி இருக்க வேலையெல்லாம் செய்யணும். நான் நம்ம வண்டி எத்தனை கிலோமீட்டரில் பெட்ரோல் அடித்தோன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1112 பெட்ரோல் அடித்தோம். அந்த வீடியோ இல்லை என்கிட்ட. 1112 ஒரு டைம் சொல்லிடுறேன், அப்போ தான் எனக்கும் மனப்பாடமாக இருக்கும். 1112 பெட்ரோல் அடிச்சிருக்கு. மைக் ரெக்கார்ட் ஆகுதான்னு பார்த்துக்கலாம். மைக் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு 3 நிமிஷமாக. பெட்ரோல்லாம் ஆனில் தான் இருக்குது. எல்லாம் செக்கு. ஒரு பறக்கலாம் வண்டி எடுத்துக்கிட்டு. இந்த மாதிரி 2 ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா லாங் ட்ரைவ்லாம் போயிருக்கீங்களா? அப்படி போயிருந்தீங்கன்னா எந்த ஊருக்கு லாங் ட்ரைவ் போயிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். 70 போதே ஒரு வைப்ரேஷன் கிடைக்க ஆரம்பிச்சிருது. வண்டி ஆல்ட்ரு பண்ணதில் வந்து எனக்கு தெரிஞ்சு டாப் ஸ்பீடு 100 போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் 100 ஓட்டியிருக்கேன் ஏற்கனவே. கார்பரேட்டரு எல்லாம் ஆல்ட்ரு பண்ணி அப்படியேங்கப்பா சரியான புகை வருது அந்த வண்டியில், முன்னாடி போகிற வண்டியிலேருந்து. ஆயில் பார்த்திங்கன்னா பெட்ரோலோட மிக்ஸ் பண்ணாமல் டேங்க் சைடு டியூட்டி ஆயிலில் விட்டுருக்கேன். இது பெட்ரோலோட மிக்ஸ் பண்ணி ஊற்றினோமா இன்னும் கொஞ்சம் இது சேர்ந்து வரும். பிக்கப்பும் சேர்ந்து இருக்கும். அப்புறம் மைலேஜும் கொஞ்சம் சேர்ந்து வரும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சைடு டேங்கில் ஆயில் விட்டுருக்கேன். சைடு டேங்கில் ஆயில் விடவும் தனியாக பம்ப் இருக்குது, ஆயில் பம்ப் இருக்குது. அந்த ஆயில் பம்ப் மூலிமா தான் ஆயில் இழுத்துக்கும். ஆயில் அதுவே தானாக இழுத்துக்கிறதுனால அதுக்கு எவ்வளோ தேவையோ அதை இழுத்துக்கும். வண்டி 80 தொடும் போதே ஹெல்மெட்லாம் ஆட ஆரம்பிச்சிருதுங்க. நல்ல ஹெல்மெட்டாக தான் வாங்கி போட்டிருக்கேன். பட் இருந்தாலும் இப்படி ஆகுது. 90 போகுதுங்க.
90 தொட்டாச்சு, கிட்டத்தட்ட 100 தாண்டி போகுதுங்க வண்டி. ஆச்சரியமா இருக்கு. வண்டி இங்க பாருங்க 110 கிட்ட போயிருச்சு. சரியான இதுங்க. கேமரால தெரியுதா என்னன்னு தெரியல. சரி, ஆச்சரியமா இருக்குது. மறுபடியும் ஓட்டி காட்டுறேன், போகுதான்னு பார்க்கலாம். போலாமா? ரைட். ஏங்க 120 போகுதுங்க வண்டி. வேற லெவலுங்க. ஓமலூர் டோல்கேட்டே வந்துட்டோங்க அதுக்குள்ளார. சரி, இந்த அளவுக்கு ஸ்பீடு போகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் ஆல்ட்ரு பண்ணதில் எந்த ஒரு குறையும் இல்லைங்கிறது எனக்கு இதுலேயே தெரிஞ்சு போச்சு. அதுவும் இல்லாமல் நான் வந்து ஃபஸ்ட்டு ஆல்ட்ரு பண்ணுறதுக்கு முன்னாடி வண்டி பார்த்தீங்கன்னா 80 தொடரதே கொஞ்சம் பெரிய கஷ்டமாக இருந்துச்சு என் வண்டி. இங்கே பாருங்கள் 120 கிட்ட போகுது. வேறு லெவலாக இருக்குது. இந்த இடத்துல கொஞ்சம் சேஃப்டியாக தான் போய்க்கணும். வண்டி வேறு ரன்னிங்கில் கிளச்சு பிடிச்சி ஆஃப் ஆயிடுது. அது என்னான்னு பார்க்கணும். இந்த இடத்துல போலீஸ் கீலீஸ் எதாவது பிடிக்கிறாங்கன்னு தெரில. இந்தமாரி 2 ஸ்டாக் வச்சுருந்தாலே ஒரு பயந்தாங்க. எங்கடா போகிற வழியில் போலீஸ் பிடிச்சிருவாங்களா, இல்லை வண்டி ஆஃப் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் ஸ்டார்ட் ஆகாது, அந்தமாரி நிறைய பயம் இருக்குது. என்ன பண்ணுறது, ஹெல்மெட் போட்டிருக்கும் தான் நான் ஓவர் ஸ்பீடு போனாலும் எனக்கு தெரிவிக்கலன்னு நினைக்கிறேங்க. நாலாவது கியர் சேஞ்ச் பண்ணியாச்சு. உங்களுக்கு நான் ஓட்டி காட்டுறேன் மறுபடியும் டாப் ஸ்பீடு எவ்வளோ போகுதுன்னு. நான் சும்மா சின்ன சின்ன கேப்பில் தாங்க விரட்டுறேன், மற்றபடி ஃபுல் விரட்டல நான். முடிஞ்ச அளவுக்கு வண்டியும் சேஃப்டியாக இருக்கணும், நம்மளும் சேஃப்டியாக இருக்கணும், அந்தமாரி தான் பார்த்து ஓட்டிக்கணும். அதனால் எல்லோரும் பார்த்து சேஃப்டியாக ரைட் பண்ணுங்கள். சுசுகி மேக்ஸ் 100 பார்த்தீங்கன்னா எல்லோரும் சொல்லுவாங்க சுசுகி மேக்ஸ் 100 வெறும் 100 cc தாங்க என் வண்டி. நான் வந்து இது எல்லாம் ஆல்ட்ரு பண்ணி போட்டிருப்பேன், அதிலேயே காட்டியிருப்பேன் உங்களுக்கு. வெறும் 100 cc தான். 100 cc வண்டி 100 தொடரதே பெரிய விஷயம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி 120 கிட்ட போகுது. நல்லா பாருங்கள், 120 கிட்டனா அதாவது 110 115 அந்தமாரி. அசால்ட்டுக்கு 80 100லாம் அசால்ட்டுக்கு தொட்டுருங்க நம்ம வண்டி. இந்தமாரி சின்ன சின்ன ஆல்ட்ரேஷனில் தான் நம்ம வண்டி தூக்கி காட்டுறது. அதேமாரி இவ்வளோ ஸ்பீடில் போகிறோன்னா அதுக்கு தகுந்த கண்ட்ரோல் இருக்கணும். கொஞ்சம் கண்ட்ரோலாக சேஃப்டியாக பார்த்து ஓட்டிக்கோங்க. எந்த ஒரு வைப்ரேஷனும் இல்லை, நீட்டாக க்ளீனாக வண்டி போகுது. கேமராவில் எல்லாம் கவர் ஆகுமான்னு எனக்கு தெரியல, ஆனால் சரியான கிளார் அடிக்குது. மீட்ரு என்னாலே சரியாக பார்க்க முடியல. அசால்ட்டுக்கு வண்டி 80 தொட்டுருதுங்க. 80ங்கிறதுலாம் ஒரு சாதாரணமான விஷயம் மாட்டேங்குது என் வண்டிக்கு. 2 ஸ்டாக் இன்ஜினு 98.3 cc நினைக்கிறேன். அது 98 cc. இந்த பாலத்தில் எவ்வளோ போகுதுன்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து போட்டு எங்கள் வீட்டில் யாருன்னா பார்த்தாங்கன்னா கண்டம் பண்ணி விட்ருவாங்க. நீ வண்டி எடுத்துகிட்டு நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு நேற்று சொல்லிட்டேன் இந்தமாரி வண்டி எடுத்துகிட்டு போகிறேன் ஊருக்கு அப்படின்னு. எங்கள் அம்மா பார்த்து போனாங்க, எங்கள் அப்பா வந்து ஹெல்மெட் போட்டு பார்த்து போடா அப்படின்னாங்க. வண்டி அதேமாரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, அதுக்கு வந்து என்னால் அவ்வளோ சீக்கிரம் ரிப்ளை பண்ண முடியல. அதனால் அதுக்கு ஒரு சாரி கேட்டுக்கிறேன். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க, நான் காலேஜ் போயிட்டுருக்கேன், அதனால் இதாகுது. சரி வாங்க இப்போ எவ்வளோ தான் போகுதுன்னு பார்க்கலாம், செக் பண்ணி பார்க்கலாம், ஃபுல் ரேஸ் பண்ணி பார்க்கலாம். மேட்டில் கூட 90 போகுதுங்க வண்டி. மேட்டில் 90 போயிட்டு இருக்குது இப்போ. தொட்டுருச்சு. நல்லா பாருங்க.
சரியான திணறுது. என்னான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 2 ஸ்ட்ரோக்கில் இந்த அளவுக்கு விரட்டக்கூடாதுங்க வண்டியை. பொறுமையாக தான் ஓட்டிகிட்டு போகணும். பட் இருந்தாலும் நம்ம வந்து இதுக்கோசரம் சும்மா விரட்டி உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். வண்டி கூலிங் டைம்லலாம் நல்லா ஸ்பீடு பிக்கப் அண்ட் ஸ்பீடு சூப்பராக இருக்கும். அப்படியே நிறுத்தி ஒரு டீ குடிச்சிட்டு போகலான்ட்டு ஒரு ஐடியா பிளானில் இருக்கேன். பண்ணலாமா வேணாமான்னு தெரில. இன்னும் கொஞ்சம் க்ளீன் சர்ஃபேஸ் கட்டிச்சுன்னா சூப்பராக விரட்டி பார்க்கலாங்க. ஏதோ ஒரு சவுண்டு பட்டார் பட்டார்னு வெடிக்கிற மாதிரி வண்டியிலேருந்து வருதா என்னன்னு தெரில. பாலத்துக்கு அடுத்து வர டீ கடையில் நிறுத்தி ஒரு ஜூஸ் ஆச்சும் குடிச்சிட்டு போகணுங்க. ரொம்ப ஹீட் ஆயிடும் இன்ஜினு. கிட்டத்தட்ட போச்சுங்க. என்ன ஆச்சுன்னு தெரில, வண்டி நின்று போச்சு. ஹீட்டாகி நின்றுச்சுன்னு நினைக்கிறேங்க. போச்சுடா, என்ன ஆச்சுன்னு தெரிலையே. போச்சுங்க. இப்படியே அங்கே ஆகணும். போயும் என்னாச்சுன்னு தெரிலிங்க. ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாங்க. இப்படி ஆகி போச்சுங்க.